எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ ஒரு டிஃபன் ஐட்டம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி காமிக்க போகிறேன். இந்த ஐட்டம் பேர் தவளை அடை. இது எங்களோட ஒன் ஆஃப் த ஃபேவரட் டிஷ்ஷு. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: பச்சரிசி ஒரு அழகு, துவரம்பருப்பு 1/4 அழகு, கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன். இது ரெண்டுத்தோட துவரம்பருப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு வாசம் நன்னா வரும். வெந்தயம் கொஞ்சமாக ஒரு கண்பார்வை அளவுக்கு போட்டுக்கோங்க, எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்ந்து மிக்சியில் சிறு ரவையாக அரைச்சின்றணும். உங்களுக்கு அதோடைய பருப்பு அந்த ஸ்மெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். வெந்தியெல்லாம் சிறு ரவையாக இருந்ததுன்னா ரொம்ப நன்னா தோசை நன்னா வரும் அடை உங்களுக்கு. இதை அரைச்சி இந்த சிறு ரவையை அதில் தண்ணியும் தயிரும் மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு நல்லா 2லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வைக்கணும். இதுக்கு தாளித்து கொட்டணும். இதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கு ஊறுகாய் மிளகா நான் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் நான் ஊறுகாய் மிளகா தான் தாளித்து கொட்டுவேன். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நமக்கு வாயில் மாட்டாது, அதனால் இதை நான் பொடி பொடியாக கட் பண்ணிவிடுவேன். இப்போ தாளித்து கொட்டேன். நல்லா எண்ணெய் சுட்டுருத்து. இதில் இப்போ கடுகு போடுறேன். கடுகு அண்டு ஊறுகாய் மிளகா ஃபஸ்ட்டு கொஞ்சம் கருக்கணும், செவக்கணும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது கொஞ்சம் செவக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம். உடனே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டோம். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து அதில் ஊற்றணும். அந்த ஸ்மெல் இருக்க பாருங்கள், அதை ஃபீல் பண்ணாதான்னு தெரியும். ரொம்ப நல்லா ஸ்மெல் வருது. ஏன்னா இது எங்களுடைய ஃபேவரட்னாலே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் இடத்துல எல்லாருக்கும் பிடிக்கும். இதில் நான் பெருங்காய பவுடரும் போடுவேன். 2 பெருங்காயம் நான் கட்டி பெருங்காயத்தை ஜலம் விட்டு வச்சுப்பேன் எப்பொழுதும். அதையும் கொஞ்சம் விட்டுடுவேன் நான். அது என்னது பெருங்காயம் கட்டியோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் அந்த ஜலத்தையும் ஆட் பண்ணிடுவேன். எல்லாத்தையும் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். திக்னஸ் இந்த பதத்தில் இருக்கணும். இப்படி எடுத்து விட்டால் இப்படி திக்காக கொஞ்சம் வேற மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வாக்குறதே நல்லா திக்காக ஒரு மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வரும். அதனால் இப்போ கல் சுற்றுத்து நான் நான்ஸ்டிக்கில் பண்ணிக்கிறேன். நான் கல் சுற்றுத்து எண்ணெய் இப்படி விட்டுடணும். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நல்லா விட்டால் கிறிஸ்பி ஆகி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். மூடிச்சோம். ஏன்னா இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அரிசி பருப்பு எல்லாம் இருக்கிறனால வேகிறதுக்கு டைம் எடுக்கும். மீடியமாக வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும், வேகட்டும். சிம்மில் வச்சு இப்போ பார்க்க ஸ்டீம் ஃப்ளேம் கொஞ்சம் மீடியம் இதில் இருந்தால் தான் உங்களுக்கு வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இது இல்லை மீடியமாக வச்சுன்னு கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் அழகாக ஆகும். இன்னொரு சைடாக எடுத்து பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பி நல்லா இருக்கு பாருங்கள். உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு தவளை தோசை ரெடி. கிறிஸ்பியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்க உங்களுக்கு தேங்காய் சட்னியோ
அவள் இஷ்டம் தான். இதில் கொத்தமல்லி சட்னி பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மிளகாப்பொடி தான் வச்சுட்டுருக்கேன். ரொம்ப நடக்கும். பட் எங்கள் பசங்களுக்கு இதில் வந்து இதெல்லாம் பிடிக்கும். இதில் இன்னொன்று ஆட் பண்ணிக்கலாமா, தேங்காய் பல்லாக பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுன்னு தாளிக்கிறச்சா அதையும் போட்டு தாளிச்சிட்டு கூட கொட்டிக்கலாம், அதுவும் நடக்கும். இன்றைக்கி நான் தேங்காய் போடலை. உங்களுக்கு தேங்காய் போட்டு போனால் இன்னமும் டேஸ்ட் ரொம்ப கூடுதலாக நல்லாயிருக்கும். எம்மியான தவளை தோசை ரெடி. இந்த டிஷ்ஷை பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.